வெயில் காலம், மழைக்காலம், பனிக்காலங்கள் வரும்போது நம்மளுடைய உடம்போட தன்மையெல்லாம் மாற தொடங்கிடும். அப்போ தோல் வறட்சி இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்போ நாம் குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் எண்ணெய் பசை இருக்காது, ஒரு சிலருக்கு இருக்கும். அது உடம்போட தன்மையை பொறுத்தது. அப்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஒலிவ விதை தைலம், இந்த தைலத்தை நாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரும். இப்போ ஒலிவ விதை தைலம் அப்படின்னு சொன்னால் ஆலிவின் ஆயில், அந்த ஆலிவ் ஆயில் தான் ஒலிவ விதை எண்ணெய். இது நமக்கு சுத்தமானது கிடைக்குதா அப்படின்னு சொன்னால் நமக்கு சந்தேகம் வருது. என்ன ஏதாவது கலப்படம் இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஆகையினால நம்மளுடைய வைத்தியசாலையில் ஸ்பெயின் நாட்டிலேருந்து வர வச்சு பலருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி.